என் நாயு நண்பா, உனக்கு ஜெட்டி கூட சரியா போட தெரியாது. நீலாம் எப்படி ராஜாவான? நான் இந்த நாட்டு மக்கள் ஏமாறுற வரைக்கும் நான் இங்க ராஜாவா தானே இருப்பேன். டிஜிகா, டிஜிகா, நான் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டை உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. நீ அறிவு கிட்டவனே, நீ நம்மளையும் இந்த நாட்டையும் மறுபடியும் காப்பாத்திட்டடா. தெரியும்டா இந்திரவர்மா, உனக்கு ஜெட்டி கூட போட தெரியாது, அப்புறம் எப்படி நீ சண்டை போடுவ? அதனால தான் நானே இறங்கி சண்டை போட்டேன். இங்க பாரு, ஒழுங்கா ஜெட்டி வாங்கி போட, இல்லைன்னா நானே உன்னை அடிப்பேன் பாத்துக்க. அடோ அறிவு கிட்டவனே, ஜெட்டி இருந்தா நான் போட மாட்டேனா? வேணாலும் எனக்கு 2 ஜெட்டி வாங்கி கொடு. ஒன்னு உனக்கு, ஒன்னு எனக்கு. மாத்தி மாத்தி போட்டுக்கலாம். ஹேபி, நம்ம 2 பேர் கல்யாணம் பண்ணிக்கலாமா? என்ன சொல்ற? சொல்லு சீக்கிரம். அதுக்கு உன்னோட அப்பா இந்திரவர்மா ஒத்துக்கணுமே. அவன் கிடக்குறான், அவன் நாட்டுக்கும் நல்லது செய்ய மாட்டான், எனக்கும் நல்லது செய்ய மாட்டான். அவன்கிட்ட ஏன் கேட்கணும்? பரவாயில்ல, இருந்தாலும் அவன்கிட்ட போய் கேட்கலாமே. சரி வா, போய் கேட்கலாம். பீம், அறிவு கெட்டவனே, என்னடா என் மகளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னியாமே? ஆமாடா இந்திரவர்மா, இந்துமதி மட்டும் இல்ல, சுக்கிய கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கிற. நீ என்ன சொல்ற? கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கடா. கல்யாணம் பண்ணி ஹனிமூன் போங்க, ஜாலியா இருக்க. இதோ இந்த பீம் இருக்கல, நேத்து மக்கள் ஆத்துல குளிச்சிட்டு இருக்கும்போது அவங்க ஜெட்டிய துண்டிய தூக்கிட்டு வந்துட்டான். மக்கள்லாம் ஜெட்டிய துண்டிய காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இவன் என்னன்னா அதை செகண்ட் செல்ல வித்து காசா மாத்தலாம்னு சொல்றான். நான் சொல்லிட்டேன், இதெல்லாம் ரொம்ப தப்பு பீமே. நீ கோமணத்தையும் தூக்கிட்டு வந்திருந்தீங்கன்னா இன்னும் அதிக ரேட்டுக்கா போயிருக்கும். போடா இந்திரவர்மா பொறுக்கி, நீலாம் எதுக்குடா ராஜாவா இருக்க? இது பாத்தீங்களா, இரும்புல ஜெட்டி செஞ்சு வச்சிருக்கானுங்க. இதனை மட்டும் நான் போட்டேன், மோன யாராலையும் நெருங்க முடியாது. ஆமா ஆமா, நீ குசு ஊட்டினா யாராலையும் நெருங்க முடியாது. ஒவ்வொரு பேசாதீங்கடா, புழு நசுக்கு அப்புறம் நசுக்கிடுவிட 2 பேரையும். ஒழுங்கு முறைதான் அங்க இருக்கிற 2 ஜெட்டி எடுத்து நீங்களே போட்டுக்கோங்க. என் கூட வாங்க, நம்ம அந்த பீமை அடிக்க போலாம். நான் உன்னை திருட்டு பையன் நினைக்கிறேன்.